யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாங்கள் டியூனப்பில் பார்க்க போகிறது ஹர்காரா அப்படின்ற மூவி வந்து ஆகஸ்ட் 25 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதோட ட்ரெய்லரும் வெளியாகிருக்கு. அந்த படத்தை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து அவளாக காத்திருப்பீங்க. ஸோ அந்த படத்தில் என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்றது இந்த ட்ரெய்லர்லேருந்து நாங்கள் பார்த்து புரிஞ்சிருப்போம். அதை நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலாம். ஹர்காரா அப்படின்னு சொன்னால் ஒரு தபால்காரன், அஞ்சல்காரன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது போஸ்ட்மேன் அப்படின்றதுக்கு மீனிங் தான் இந்த ஹர்காரா. இந்த படத்தை வந்து அருண் காஸ்ட்ரோ அப்படின்ற வந்து எழுதி இருக்கிறாரு. N.A.Ramu அண்ட் சரவணன் பொன்ராஜ் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவாக இந்த படம் வந்து, அதாவது ஒரு பீரியட் மூவியாக வந்து வரப்போகுது. காளி வெங்கட், அருண் காஸ்ட்ரோ ஆகியோர் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. ராம்சங்கர் அப்படின்றவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. R.Sundar அதனை தொடர்ந்து லோகேஷ், இளங்கோவன் அப்படின்றவங்க 2 பேரும் சேர்ந்து சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. தனி சார்ல்ஸ் அப்படின்றவர் வந்து எடிட்டிங் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்ஃபுல் பீட்டா மூவ்மெண்ட், அதே போல் பரதிகம் பிக்சர்ஸ் அண்ட் தீனா ப்ரொடக்ஷன்ஸ் இவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 25 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சென்சாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் UA சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆக இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்குறக்கு ஆரம்பத்திலே சூப்பரான ஒரு மலைவாழ் கிராமத்தில் இருக்க ஒரு ஈட்டி வச்சிருக்க ஒரு பயணம் மாதிரி தான் வந்திருந்தது. இப்போ இந்த படத்தோட டைட்டில் ஹர்காரா. இந்த ஹர்காரனா என்னடா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், ககன் சந்திரா அணை என்று அழைக்கப்படுற ககன் ஹர்காரா என்ற ஒரு தபால்காரர் பற்றியான ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதாக தான் இருக்குது. அதனால தான் இந்த படத்துக்கு வந்து ஹர்காரா அப்படின்னு இந்த பேர் வச்சுருக்காங்க. அதாவது ககன் அப்படின்றவர் வந்து 1990களில் வந்து வங்காளத்தில் உள்ள சிலைத்தாகா தபால் நிலையத்தில் பணியாற்றி இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாரம்பரிய இசைக்காக பாடக்கூடிய ஒரு பாட்டு, அதே போல் நல்லா ஈட்டெறியக்கூடிய நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக கூட அந்த டைம்ல இருந்திருக்காங்க. அவருடைய பாடலுக்கு வந்து வங்காள கவிஞரும் எழுத்தாளருமான ரவீந்திரநாத் தாகூருக்கு கூட அவருடைய பாடல்கள் பிடித்தமானவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தாகூரின் மிகவும் பிரபலமான ஹமர் ஷோனர் பங்களா மற்றும் அமித் கோதே பாபு தாரே ஆகிய வந்து ககனின் இசையால் ஈர்க்கப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக ககன் தாகூரின் எழுத்துக்களுக்கு ரசிகராக இருந்திருக்கிறாரு. ககன் வந்து 1910 வந்து இறந்திருக்காரு. ஆனா அதை பத்தியான சில விஷயங்கள் வந்து இப்ப கூட தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படம் பாத்தீங்கன்னா சொன்னா என்ன வகையில இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னா, அந்த ஹர்காரா அப்படின்னு சொன்னா எளிமையான சொற்கள்ல இந்த தபால் எடுத்து செல்லக்கூடிய ஒருத்தர், அதாவது போஸ்ட்மேன் அப்படின்னு ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் தான். அது மட்டும் இல்லாமல் ஓட்டப்பந்தய வீரர் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லலாம். நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்றதுக்கும் பொருள். ஆக இந்த தமிழ் திரைப்படம் கக்கனின் வாழ்க்கை பயணத்தை காட்சியாக நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பம் முதல் இறுதி வரையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது இந்த ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் த மெயில் ரன்னர் அப்படின்ற ஒரு குறும்படத்தோட தழுவலாக தான் வந்திருக்கு. அதாவது த மெயில் ரன்னர் 1854 என்ற தலைப்பில் கீழே அந்த படம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து இப்போ ஹர்காரா அப்படின்னு சொல்லி வரப்போகுது. ஆக ககன் சந்திரா, அதாவது இந்த படத்தோட கதாநாயகனா வந்து அந்த ஹர்காரா அப்படின்ற ஒருத்தரை வந்து அருண் காஸ்ட்ரோ வந்து நடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ரோலில் வந்து காளி வெங்கட் வந்து இதில் வந்து லீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தேனியில் இருக்க ஒரு மலை கிராமத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு தபால்காரராக வந்து கவர்மெண்ட் ஒர்க் தான் வேணும்னு சொல்லி அங்கே போகிறாரு. போகிற டைமில் அவர் வந்து கொஞ்சம் உடம்போல இருப்பார் இல்லையா, மேலே மலைகளில் ஏறுக்குள்ள அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக அவர் கூட ஒரு வழிபோக்குனா வர ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதை தான் இந்த ஹர்காரா. அவர் பற்றியான வரலாறை சொல்லிட்டு இருக்கக்குள்ள ஸோ இந்த அவருக்கு எப்படின்னா சில விஷயங்கள் நடந்தது. அந்த டைமில் பிரிட்டிஷ் போர் வந்துச்சு இல்லை, அந்த பிரிட்டிஷ்க்கும் இந்தியாவுக்கும் போர் டைமில் அவர் என்னென்ன விஷயங்களை பண்ணாங்க, அங்கே இருக்கிற தபால் எல்லாம் எப்படி கொண்டு கொடுத்தாங்க அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு பீரியட் மூவி தான் இந்த மூவி. அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷன்ஸ் வைஸ் பார்க்கக்குள்ள ரொம்ப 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 சூப்பராக ஒரு தேனியில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தை ரொம்ப ரொம்ப அழகாகவே காட்டியிருக்காங்க. எடிட்டிங் வைஸாக இருக்கட்டும், அந்த விஷுவல் பார்க்கக்குள்ள இங்கே இல்லைன்ற அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சம் கூடியதாக இருக்குது. அது பார்க்குறமே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் ஒரு 2 நாட்களில் இந்த படம் வந்து வெளியாக போகுது. ஸோ மறக்காமல் போய் இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக காளி வெங்கட் வேற அளவு நமக்கு வந்து நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட் தந்திருப்பார். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு போஸ்ட்மேன். அதே போல் அருண் காஸ்ட்ரோ அவருடைய இந்த நடிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். ஒரு பீரியட் படம் இது வரைக்கும் நம்ம வந்து அறியாத சில விஷயங்களை நமக்கு தரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்காக வேண்டி நாங்கள் பார்க்க வேண்டியது. இந்த மாதிரி வரலாறுகளை நாமளும் அறிஞ்சுக்கணும்னா சில படங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவை. அப்படி ஒரு படம் தான் இந்த ஹர்காரா. டைட்டிலே ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக இது ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோடு சேர்ந்த இந்த இடங்கள், தேனியோடு சார்ந்த அந்த மலை பிரதேசங்கள் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற அந்த சில டைமில் இருக்க அந்த வியூவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அந்த நீர்வீழ்ச்சி சார்ந்த சில விஷயங்களாக இருக்கட்டும், விஷுவலாக பார்க்கக்கூடியது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்துருக்க அந்த பீஜமும் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஸோ படம் வந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வரலாறை நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த படம் வந்தால் நீங்களும் போய் பாருங்கள். கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaலை.com ஃபாலோ பண்ணுங்க.